இங்க எதுக்கு வந்த? சும்மா ஆடிட்டு போலாம். அப்போ சும்மா இருக்கலாம். இல்ல மச்சான் பரவாயில்ல கிளம்பலாம். என்ன மச்சான் இந்த ட்ரிப் கொஞ்சம் அடி ஓவரா? மச்சான் சிக்ஸ்ரா. உங்க குடும்ப பிரச்சனை என்ன ஏன்டா இன்வால்வ் பண்றீங்க? என்ன மச்சான் அவ்வளவுதான் நட்பா? டேய் இப்படியே போனா அவள்தான் சொல்லிட்டேன். மச்சான் டேய் போடுறா. இங்க பாருடா இந்த ஓவர்ல 4 6 னு மாறி அடிச்சிட்டு இருக்காங்கடா. டேய் மச்சான் இன்னொரு சிக்ஸ்ரா. வாவ் 4 மச்சான் 4. He's absolutely smashed that out of the ground. மச்சான் அங்க பாரு மறுபடியும் 6. It was slightly uppish through மச்சான் 6 மச்சான். through cover. மச்சான் 4. போடா கோமா பாக்குறாளா? அவ உன்னை கண்டுக்கவே இல்ல மச்சான். அவன் ஹெட்போன் போட்டுனே பாட்டு கேட்டுனேரா. Oh, he tries it up and over. Just brought that fielder up. மச்சான் சும்மா தான் அப்படி பண்ணிட்டு இருக்கா. And Rohit Sharma obliges. அவ ஹெட்செட் போட்டு நம்ம பேசுறது கேக்குறதுக்காகவே அப்படியே உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருக்கா. Lovely drive. Down the ground. ஆனா நீ என்கிட்ட ஒரு உருட்டு பத்தியா? நம்மளல இப்ப பாரு. கரெக்டா மச்சான். நான் அப்பவே சொன்னேன் காதுக்கு சைடுல 2 வெள்ளை முடி எட்டி பாக்குதுன்னு. கேட்டாளா அவ? வெள்ளை முடியா? எப்பறா? பாய்ஸ் நேச்சர். அப்ப நான் யாரு? யாருக்கு தெரியும்? ஏய் மச்சான் 6ரா. Great use of the feet. ஐயோ மச்சான் இதெல்லாம் ரொம்ப ஓவர். மச்சான் அவாய்ட் பண்ணனும் முடிவு பண்ணிட்டா வேற லெவல்ல பண்ணிடணும் மச்சான். பாவம்லாம் பார்க்க கூடாது. பாவம் பார்க்கவே கூடாது. ஏய் மச்சான் நீ வெள்ளாடுற தெரியுது. ஆனா கொஞ்சம் ஓவர் ஆகுதுடா. விரா அமைதியாரா. மச்சான் லைட்டா ஃபேஸ் மாறுது. விரா எவ்வளவு நாள் தான் நானே அமைதியா இருக்கிறது? என்னாலாம் சாரி கேட்க முடியாது. அவளை வந்து கேட்க சொல்லுங்க. ஏய் மச்சான் போதுண்டா. அவ அழுவுற மாதிரி இருக்கு. ரேணு சாரிடி சும்மா விளையாட்டுக்கு பண்ணண்டி. ஏய் ரேணு அழாதடி. ஏய் சும்மா பண்ணண்டி. போயிடு சாவடிச்சிடுவேன். இங்க பாரு சாரிடி. ஆமா பத்தல. என்ன கோவம் குறைஞ்சிருச்சா? வா ஐயோ